நம்மளுக்கு கொஞ்சம் சில்ட்ரன்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் ரிப்பேர் ஒர்க் வந்துச்சுங்க. எல்லாம் ரொம்ப பழசாயிருந்துச்சு. எல்லாத்தையும் புதுசு மாதிரி பண்ணி கொடுக்கணும்னாங்க. புதுசு மாதிரி நம்ம வந்து சர்வீஸ் பண்ணிடலாம், ஆனால் பெயிண்டிங்கில் தான் வந்து மேக்ஸிமம் ரிசல்ட் நம்ம காட்ட முடியும். என்னதான் நம்ம ப்ரொஃபஷனலாக வந்து ஒரு பெயிண்டரை கூப்பிட்டு பெயிண்ட் பண்ண சொன்னாலும் அது கையில் பெயிண்ட் பண்ணும்போது அந்த நல்ல ரிசல்ட் வராதுங்க. அதனால ஒரு கம்ப்ரஸர் ஒன்று வாங்கினேன், பெயிண்டிங் கம்ப்ரஸர் ஒன்று வாங்கினேன். நம்ம கம்பெனிலே ஒரு சூப்பர் பெயிண்டரும் இருக்காரு. இப்போ அந்த கம்ப்ரஸரோட ஒரு அன்பாக்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க கம்ப்ரஸர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கு, நல்லா இருக்குங்க, பார்க்கறதுக்கே நல்லா இருக்கு. இதோட மோட்டர் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 3 HP மோட்டர் கெப்பாசிட்டி இருக்குங்க. சடனாக வந்து ஏர் ஃபுல் ஆகிடுது. 50 லிட்டர் டேங்க் வந்து நல்ல கேஜான சீட்டு தான் போட்டிருக்காங்க. 10 kg சீட்டு போட்டிருக்கதா சொல்லியிருந்தாங்க. கட்டி பார்த்தேன், நல்லா கேஜாக தான் இருக்கு. அது வந்து கெப்பாசிட்டி நல்லா இருக்கும். அதுக்காக தான் அந்த மாதிரி நல்ல ஒரு கனமான சீட்டு உள்ள டேங்க் தான் நல்லா இருக்கும். 2 வீல் மாட்டாமல் இருந்துச்சு. 2 வீலு ஃப்ரண்ட்ல 2 புஷ்ஷு அதை மாட்டியாச்சு. ஃபர்ஸ்ட் கம்ப்ரஸரை அசம்பிள் பண்ணி பார்க்கலாம். மேக்ஸிமம் எல்லாமே அதில் அசம்பிள் பண்ணி தாங்க இருக்கு. ஆயில் மட்டும் ஊற்றிட்டோம். நாங்கள் ஃபர்ஸ்டே ஆயில் ஊற்றி தான் கொண்டு வந்தோம். ஒரு 1/2 லிட்டர் ஆயில் கெப்பாசிட்டி பிடிக்குது. இந்த ஓஸ் வந்து ஒரு மீட்டர் 38 ரூபாங்க. இது தனியாக தான் வாங்கணும். 8 mm ஓஸ் இதுக்கு வந்து சரியா இருக்கு. ஒரு 10 மீட்டர் ஓஸ் வாங்கியாச்சு. வாங்கிட்டு அது கிளிப்பு போட்டு அதில் மாட்டிடுவோம். அன்பாக்ஸ் வீடியோக்குள்ள இன்னொரு அன்பாக்ஸ் வீடியோங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பெயிண்ட் ஸ்ப்ரே பண்ணுற கன்று தான். இந்த கன்று பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த கன்று நிறையா கிடைக்குங்க. இருந்தாலும் இந்த பைலட் அப்படின்ற கம்பெனி தாங்க நல்லா இருக்கும். இந்த கன்று ஒரு 2500 ரூபா வருது. இது வந்து சின்ன கன்று தான், இதுதான் சரியாக இருக்கும். பெரிய கன்று வாங்கினோம்னா அது கை வலிக்கும், அதில் ரொம்ப நேரம் தொடர்ந்து அடிக்க முடியாது. அதனால சின்ன கண்ணே நம்மளுக்கு போதுமான அளவு இருக்குது. கன்னையும் அதில் வந்து அசம்பிள் பண்ணியாச்சு. அசம்பிள் பண்ணிட்டு மோட்டர் ஆன் பண்ணியாச்சு. இது வந்து லோடு ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னா, ஏர் வந்து டேங்க்ல ஃபுல்லாக ஆயிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே கட் ஆயிரும். லோடு குறையும் போது ஆட்டோமேட்டிக்காக அதுவே ஆன் ஆயிரும். கம்ப்ரஸர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏர் வால்வ் வச்சிருப்பாங்க. இந்த பஸ்ஸில் சிலிண்டரில் ரொம்ப போகும்போது நீங்கள் சவுண்டு கேட்டிருப்பீங்க. டேங்கில் ஓவர்லோட் ஆகும்போது அதுவே வந்து அந்த ஏர் ரிலீஸ் பண்ணிடும். அந்த மாதிரி பழைய டேங்கெல்லாம் அந்த மாதிரி வச்சிருப்பாங்க. இப்போ வந்து அந்த பிரச்சனைலாம் இல்லைங்க. ஃபுல்லாகிடுச்சு, டேங்க் ஃபுல்லாகிடுச்சு அப்படின்னா அதுவே ஆஃப் ஆகிக்கிறோம். ஒரு நல்ல ஐடியா. கேஜி மீட்டர் 2 வச்சிருக்காங்க. எல்லாம் வந்து செக் பண்ணியாச்சு, எல்லாம் பக்காவாக இருக்கு. அடுத்து ஆன் பண்ணி நம்ம பெயிண்ட் ஸ்ப்ரே பண்ணி பார்க்குறோங்க. புது கன்று அப்படின்றதுனால எடுத்தோடனே பெயிண்டை ஊற்றி நம்ம ஸ்ப்ரே பண்ணிடக்கூடாது. ஃபர்ஸ்ட் கொஞ்சம் மண்ணெண்ணெயால் தின்னரு ஏதாச்சும் ஒரு ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று ஊற்றி நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டோம்னா அதில் எதுவும் நாசிலில் வந்து அடப்பு எதுவும் இல்லாமல் இருக்கும். நம்மகிட்ட தின்னர் இருக்கு, ஊற்றி ஸ்ப்ரே பண்ணி பார்த்துருவோம். புது மிஷினு ஃபர்ஸ்ட் என்ன கலர் அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்கு. ஏன்னா இப்போ நம்ம அடிக்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு கார்டனிங்கில் வரக்கூடிய ஒரு ஊஞ்சலுக்கு தாங்க. இதில் நிறைய கலர் கொடுக்க போகிறோம். சரி ஃபர்ஸ்ட் டைம் என்ன கலர் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு பேண்டா கலர் நல்லா இருந்துச்சு, இந்த கலரை கொடுத்துருவோம். மொத்தம் 2 ஐட்டம் இருக்குங்க பெயிண்ட் அடிக்க வேண்டியது. 2க்குமே கலர் கொடுத்தாச்சு. நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. மிஷினும் நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கு. பெயிண்ட் காஞ்சவனே கொண்டு போய் மாட்டிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.